ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மேட்ச் வந்து ஆடம் வச்சு ஒரு ப்ராங்க் வீடியோ. அதாவது எப்படின்னா, நம்ம எமௌண்ட் போட்டுக்கிட்டே இருப்போம், அவர் வந்து நம்மளை அடிக்கணும். அதான் 4 மேட்ச் அவரை அடிக்க விட்டு இந்த வந்து நம்ம அடிக்கிறோம் அவரை. இதுதான் இப்போ கான்செப்ட்டு. மொதல் மேட்ச் அவர் எடுத்தாக்க ஒரே 2 அழுத்திக்கணும் டாப்பில். இந்த மேட்ச் வந்து புஷ்அப் எமௌண்ட் போட்டுக்கிட்டு இருந்தேன். மனுஷன் அங்கேருந்து உடியாடுறாப்புல ஜோக்கர் உடியாந்தாக்க அடி தான் ஹெட் ஷாட்டு. அரே பாய் அப்படின்னுட்டு மனுஷன் நான் மாட்டுக்கு நின்று போய் எமௌண்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன். மனுஷன் சொல்கிறாப்புல போன மேட்ச் மாதிரி ஹெட் ஷாட் வச்சுட்டாப்புல என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நான் நின்று எமௌண்ட் போட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த ஓசில் கொடுத்த எமௌண்ட் தான் நம்மகிட்ட இருக்குது, அதை போட்டு விளையாடிக்கிட்டு இருந்தேன். அவர் வந்து ஒரே அழுத்தி கீழே எடுத்துட்டாப்புல. 2வது 3வது 4வது மேட்சும் அதே தான் எமௌண்ட்டு, அதே எமௌண்ட்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் லைட்டாக போய் ஒரு குத்தி பார்ப்போம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதற விடுவோம்னு சொல்லி குத்தி பார்த்தேன். 58 விழுந்துச்சு. இப்போ தான் நம்ம கேம்